எல்லாருக்கும் வணக்கம். நாம வாழக்கூடிய இந்த பகுதிங்கிறது தமிழ்நாடு, தென் மாநிலங்கள்ல அதுவும் குறிப்பா தமிழ்நாடு ரொம்ப சுகமான பகுதி உலகத்திலேயே. வெப்பமும் அதிகமா இருக்காது, குளிர்ச்சியும் அதிகமா இருக்காது. உலகத்துல வேறு பகுதிகளுக்கு போனா, இப்போ அமெரிக்காலாம் பார்த்தாக்க, ஒரு சில பகுதிகள்ல ரொம்ப அதிகப்படியான வெப்பம் இருக்கு. ஒரு சில பகுதிகள்ல அதிகப்படியான குளிர்ச்சி இருக்குது. ஐரோப்பிய நாடுகள்ல போனா அதிகப்படியான குளிர்ச்சி. தாங்க முடியாம எப்போ பார்த்தாலும் ஸ்வெட்டர் போட்டுக்கிட்டு அப்படியே மக்கள் இருக்கிற மாதிரியான சூழல் இருக்குது. சில நாடுகள்ல பார்த்தோம்னா அதிகப்படியான இரவு, சில நாடுகள்ல அதிகப்படியான பகல், இப்படி எல்லாம் இருக்குது. இந்தியாவுக்குள்ளேயே பார்த்தோம்னா டெல்லிக்கு போனாக்க 0 டிகிரி செல்சியஸ் போகுது குளிர்காலத்துல, வட மாநிலங்கள் எல்லாமே. வெயில் காலத்துல பார்த்தோம்னா 47 48 டிகிரி செல்சியஸுங்கே சாதாரணமா போயிடுது. ஆனா தமிழ்நாட்டுல பார்த்தோம்னா இந்த குளிர்ச்சிங்கிறது 24 23 இப்படிதான் இருக்குது. வெப்பங்கிறது பார்த்தோம்னா 40 தான் இருக்குது. அப்படிங்கும்போது இது ஓரளவுக்கு பேலன்ஸ்டாவே எப்பவுமே இருக்குது. அதிக குளிர்ச்சிக்கும் போறதில்லை, அதிக வெப்பத்துக்கும் போறதில்லை. மலைப்பிரதேசங்கள் ஊட்டி, குன்னூர், கொடைக்கானல் தவிர மற்ற பகுதிகள் எல்லாமே ரொம்ப இயல்பான அந்த நிலையில இருக்குது. உடல் வெப்பநிலையோட பொருந்தி போகக்கூடிய அளவுல வெளி வெப்ப சூழலும் இருக்குது. அப்ப இங்க ஆரோக்கியம் அப்படிங்கிறது மற்ற பகுதிகளில் வாழக்கூடிய நபர்களை விட நமக்கு ஆரோக்கியங்கிறது எளிதா சாத்தியப்படக்கூடியது. இப்ப நம்ம என்ன செய்யறோம், இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழலை நாம புறத்துல இருந்து அதிகப்படியா குளிர்ச்சி ஏற்படுத்துறேன் அப்படின்னு சொல்லி அதிகப்படியா ஏர் கண்டிஷனரை பயன்படுத்துறோம், ஏசியை பயன்படுத்துறோம். அப்படி பயன்படுத்தும் போது என்ன செய்யறோம் அப்படின்னா, சிலர் ஏசியை பயன்படுத்தும் போது 17 18 19 இப்படி எல்லாம் வச்சுக்கிறாங்க. வெளிச்சூழல்ல எந்த அளவுக்கு வெப்பம் இருக்கு அப்படின்னா ஒரு 36 டிகிரி செல்சியஸ் இருக்குது. இப்ப இவங்க வைக்கிறது 18 19 அப்படின்னா வெளிச்சூழல்ல ஒரு வெப்பம் இருக்குது, இங்க ஏசி போடும்போது ஒரு வெப்பம் இருக்குது, உடல் சூழல்ல ஒரு வெப்பம் இருக்குது. இந்த உடல் சூழலும் வெளிச்சூழல் வெப்பமும் பொறிஞ்சு போயிடும். ஆனா ஏர் கண்டிஷனர் போடும்போது இவங்க என்ன செய்யறாங்க, 18 19 வைக்கும்போது உடம்பு என்ன செய்யுது, அதிகப்படியான குளிர்ச்சி வெளியில இருந்து தோல் பகுதிக்கு வந்தோடனே இந்த குளிர்ச்சியை பேலன்ஸ் பண்றதுக்காக, இந்த குளிர்ச்சி உள்ள போனுச்சுன்னா உடலுக்கு கேடு விளைவிச்சிடும், உடல் இயக்கம் எல்லாம் குறைஞ்சு போயிடும். சூடு குறைய குறைய உடல் இயக்கம் குறையும். சூடு தான் உடல் இயக்கத்துக்கு அடிப்படையானது. அப்ப சூட்டை ரொம்ப குறைச்சிட்டா உடல் இயக்கம் குறைஞ்சு போயிடும், உறுப்புகளோட இயக்கம் எல்லாம் மந்தமாகும். அப்படிங்கிறதுனால என்ன செய்யுது, உடல் அதிகப்படியான சூட்டை உற்பத்தி பண்ணுது. அப்ப சூட்டை உற்பத்தி பண்ணணும்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய ஆற்றலை விரயம் பண்ணி தான் சூட்டை உற்பத்தி பண்ண முடியும். அப்படி இங்க வெளியில கூலிங் அதிகமா கொடுக்க கொடுக்க உடல் ஆற்றலை விரயம் பண்ணிக்கிட்டே இருக்குது. இப்போ நாம ஏர் கண்டிஷனை பயன்படுத்தணும்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னாக்க, வெளிச்சூழலை விட இந்த ஏர் கண்டிஷனை பயன்படுத்துறது ரொம்ப வித்தியாசம் இல்லாம நம்ம உடலுக்கு ஓரளவு மேனேஜ் பண்ணிக்கக்கூடிய அந்த நிலையிலாவது பயன்படுத்தணும். ஒரு 28லயோ 29லயோ நீங்க ஏர் கண்டிஷனர் வச்சுட்டு ஒரு ஃபேனை போட்டீங்கன்னாக்க இது குளிர்ச்சி ஓரளவுக்கு சுத்தி வரும், இதுல இருந்துக்க முடியும். பெருசா எந்த சிரமமும் இருக்காது. இன்னைக்கு பெரிய சிக்கல் இந்த ஏர் கண்டிஷனரோட தேவை எங்க வந்துருச்சு அப்படின்னா, நகரங்கள்லயும் மாநகரங்கள்லயும் இருக்கக்கூடிய மக்களுக்கு கதவை திறந்தோ ஜன்னலை திறந்து வைக்கிறதுல பயம் இருக்குது. அதனால ஜன்னல் கதவு இது எல்லாத்தையும் அடைச்சாச்சுன்னா இப்ப ஃபேன் போட்டாக்க வெயில் காலத்துல தூங்க முடியாது. அப்படியான சூழல்ல தான் ஏர் கண்டிஷன் பயன்படுது. இப்போ இந்த சூழல்ல நாம அந்த 18 19 வச்சிடாம ஒரு 27 28 29 இந்த அளவுல வச்சுக்கிட்டோம்னாக்க இந்த ஃபேனும் ஓடும், ஓரளவுக்கு இந்த உடலும் அதை பேலன்ஸ் பண்ணிக்கும். கூடுதலான குளிர்ச்சி வைக்கும்போது உடல்ல இருந்து எனர்ஜி லாஸ் நடக்கும். அதனால இதை கொஞ்சம் கவனம் எடுத்தோம்னா உடல்ல எனர்ஜி லாஸை குறைச்சு உடல் இயக்கமும் முடங்காம நம்ம பார்த்துக்க முடியும். உடல் அதிகமா குளிர்ச்சி ஆயிடுச்சு, வெளிச்சூழல்ல இருந்து வர்ற அந்த ஏசி தாக்கிடுச்சு அப்படின்னாலும் அதனாலையும் உடல்ல தொந்தரவுகள் ஏற்படுறதுக்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கு. அதே மாதிரிதான் அந்த ஃப்ரிட்ஜும். இப்ப ஃப்ரிட்ஜ் வச்சிருக்கவங்க எல்லாமே என்ன செய்யறாங்க, நல்லா தண்ணி பாட்டில் அப்படியே போட்டு வச்சிடுறாங்க ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே. எடுத்து வாயில அப்படியே ஊத்துனாக்க பல்லு ரெண்டும் அப்படியே இறுகி கட்டிக்கும். அந்த அளவுக்கு இருக்கு அந்த கூலிங். அதுல ஐஸ் கட்டி போட்டு குடிச்சாங்கன்னாலும் உச்சமா போட்டு பல்லெல்லாம் அப்படியே கட்டிக்கிற அளவுக்கு இருக்குது. இப்ப இந்த குளிர்ச்சியை உடலால பேலன்ஸ் பண்ணிக்க முடியுமான்னா முடியவே முடியாது.
இப்ப அதிகப்படியான குளிர்ச்சி உள்ள வந்தோடனே உடல் என்ன செய்யும்னா வெப்பத்தை உற்பத்தி பண்றதுக்கு முயற்சி பண்ணும், உற்பத்தி செய்யும். அப்படி செய்யும் போது உடல் ஆற்றல் விரயமாகும். எந்த அளவுக்கு குளிர்ச்சியை உடலால ஏத்துக்க முடியும் அப்படின்னா, இன்னைக்கு சாயந்தரம் ஒரு பானையில தண்ணியை ஊத்தி வைக்கிறீங்க. நாளைக்கு காலையில அந்த பானை தண்ணியை குடிச்சீங்கன்னா எவ்வளவு குளிர்ச்சி இருக்குமோ அந்த அளவு குளிர்ச்சியை மட்டும்தான் உடலால தாங்கிக்க முடியும். அதை தாண்டி ரொம்ப கூடுதலான குளிர்ச்சியோட உடலுக்குள்ள கொடுக்கக்கூடியதை உடலால ஏத்துக்க முடியாது. ஆற்றல் விரயம் தான் நடக்கும். அதனால இதை கொஞ்சம் நம்ம கவனம் வச்சுக்கணும். நல்லது. நன்றி.